ஸ்டார்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் 32 inches 11,000 இருந்து இருக்கு. மார்க்கெட்டோட தி பெஸ்ட் பிரைஸா நீங்க கம்பேர் பண்ணி இந்த சேலஞ்ச் பிரைஸை நம்ம கொடுக்கலாம். இதுதான் அந்த தேங்காய் ஆஃபர். கமான் மக்களே வாங்க. ஓகே தேங்காய் வச்சிருவோம் மாஜி. வச்சிரலாம். 990 வர்த்துள்ள டவர் ஃபேன். நம்ம கான்செப்ட் இது. நன்றி. थैंक यू. 30,000 வர்த்துள்ள ஆஃபர் அதுல இருக்கு. எல்லாமே கம்ப்ளீட் டீ குட். இத 4 லெக்ல வரும். ஹெவியா இருக்கும். டஃபன் கிளாஸ். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் 7,990 ரூபாய். 2,000 வந்து அப் டு 5,000 வரைக்கும் கேஷ்பேக் இருக்குது. 25,000 above ஏசி எடுத்தீங்கன்னா 4,000 இன்ஸ்டன்ட் கேஷ்பேக் கொடுக்குறாங்க. இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா கீழே பாட்டம் ஸ்டோரேஜும் இருக்குது. இதில் எல்லாமே 100% ஃபுல் டீக் இருக்குது. எல்லாமே 15,990 நம்மகிட்ட கார்னர் சோஃபா இருக்குது. ஹலோ வெல்கம் டு பக்கோடா பாய்ஸ். இனி நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சேலையூர் வந்திருக்கேன். ஸோ சேலையூர் கேம்ப் ரோட்டில் நான் இருந்து வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ வந்திருக்க கடையை முதல்ல உங்களுக்கு காமிச்சிடுறேன். அம்சா விஷன் இந்த கடையை தான் வந்துருக்கோம். ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் வந்து எக்ஸ்க்ளூசிவாக தனியாக இவங்களே மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் ப்ரைஸ்லையுமே நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் முக்கியமாக கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் பிராண்ட் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் ஆன்லைனில் பார்க்குற ரேட்டை விட கிட்டத்தட்ட 1000 2,000 ரூபா கிட்ட வந்து கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் கல்யாண சீர்வரிசை செட் பார்த்தீங்கன்னா 29,990 ரூபாய். ஸோ அந்த ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. முக்கியமாக வால்டாஸ் அந்த ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் ஒரு கம்மி பிரைஸ் வச்சிருக்காங்க. அப்புறம் தேங்காய் ஆஃபர் அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து விளையாண்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன். இப்போ நேராக உள்ள போகலாம். போயிட்டு அங்கே மேனேஜர் இருக்காரு அசார் ப்ரோ. ஸோ அவர்கிட்ட பார்த்துட்டு பேசிட்டு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ மக்களே ஃபைனலில் உள்ள வந்துட்டோம். ஸோ அசார் ப்ரோ மீட் பண்ண போகிறோம். ஹாய் ப்ரோ. ஹாய் ப்ரோ. அம்சா விஷன் நம்ம மோர் தென் 25 இயர்ஸாக நம்ம ஃபீல்டாக இருக்கும். 60% எலக்ட்ரானிக்ஸாக நம்ம தான் ஃபுல் அண்ட் ஃபுல் டிஸ்ட்ரிபியூட்டர் நம்ம. ஸோ ஃபர்னிச்சரும் நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு இருக்கோம். மோஸ்ட்லி நம்ம எல்லா கடைகளுக்கும் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். அந்த ப்ரைஸை நம்ம கஸ்டமருக்கு கொடுக்கணும்னு ஒரு ஏம் பண்ணி நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். மார்க்கெட்டோட ஹோல்சேல் ரேட்ல ரீட்டைல் ஹோல்சேல் பிரைஸ்ல ரீட்டைலா கொடுத்துட்டு இருக்கோம். மார்க்கெட்டோட சீப்பஸ்ட் பிரைஸா அந்த பிரைஸ்க்கு ஏற்ற குவாலிட்டியா நம்ம கஸ்டமருக்கு மூவ் பண்ணிட்டு இருக்கோம். கிஃப்ட் ஹாம்பர்ஸ் குளுக்கும் எல்லாம் ஆஃபர் போயிட்டு இருக்கு சம்மர் டைம்ல. தேங்காய் வேற உடைக்கிறது வச்சிருக்கீங்க. ஆமா ஆமா தேங்காய் உடைக்கிறோம் கண்டிப்பா. செலக்டட் பிராண்ட் ஏசி எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணா ஃபர்னிச்சர் பர்ச்சேஸ் பண்ணா தேங்காய் ஆஃபர் கொடுக்குறோம். மினிமம் 3,000 இருந்து 30,000 வரைக்கும் ஒரு ஆஃபர் கொடுக்குறோம். உடைச்சு பாருங்க. ஓகே கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல் அண்ட் ஃபுல் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் பண்ணிட்டு இருக்கோம். டிவி, ஃப்ரிட்ஜ், ஏசி எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் ஃபுல்லா ஃபர்னிச்சர் ஐட்டம். நம்ம மோஸ்ட்லி சென்னையில பாத்தீங்கன்னா more than 10 branches இருக்கு. வெள்ளூர்ல ஒரு branches இருக்கு. சோ வாங்க இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் எதுல இருந்து ஆரம்பிக்கிறோம் ப்ரோ? இல்ல டிவில பாத்தீங்கன்னா LG, Samsung, Sony, Spanio, Intex, VU, MI எல்லாமே பண்ணுவோம். மினிமம் ரேஞ்சில இருந்து மேக்ஸிமம் ரேஞ்ச் மாடல் வரைக்கும் நம்ம கிட்ட டிஸ்ப்ளே அரேஞ்ச்மென்ட் இருக்கு. ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா மினிமம் 32 inches 11,000 இருந்து இருக்கு. 1,50,000 வரைக்கும் நம்ம கிட்ட டிவி இப்ப டிஸ்ப்ளேல லைவாவே பாத்துக்கலாம். எல்லாமே மார்க்கெட்டோட தி பெஸ்ட் பிரைஸா நீங்க கம்பேர் பண்ணி இந்த சேலஞ்ச் பிரைஸை நம்ம கொடுக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா லேட்டஸ்ட் 4K மாடல். இதுக்கு ப்ரோ அந்த பிரைஸ் இது மார்க்கெட் பிரைசிங் ப்ரோ. இதுல இருந்து ஃபர்தரா டிஸ்கவுண்ட் இந்த பிரைஸ். ஆமா ஆமா நம்ம கடைக்கு வாங்க, பொருளை பாருங்க, மத்த கடையும் பாருங்க. அவங்க பிரைஸ் ஏவனா என் பிரைஸ் நீங்க கம்பேர் பண்ணாலே உங்களுக்கு 100% சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகும். இது 66 ஆகும். ஆமா 66 வரும். இது அதுக்கு அடுத்த வெர்ஷன் நானோ LED. இதோட விசிபிலிட்டி வந்து OLED டைப் டெக்னாலஜி இருக்கும். ஆனா LED வெர்ஷன் தான். இது OLED. இது லேட்டஸ்ட். இன்னும் ஸ்லீக்கா இருக்கும். ஒரு கம்ப்யூட்டரோட விஷனுக்கு இன்னும் லைவ் ரெசல்யூஷன் இன்னும் சூப்பரா இருக்கும் டிவி. நம்ம கிட்ட ஸ்டார்டிங் பிரைஸ் 10,990 இருந்து ஸ்டார்டிங் இருக்கு ப்ரோ. ஸ்பானியோன்ற கம்பெனி வரும். இதுல USB பென் டிரைவ் ஆப்ஷன், PC இன்புட் கனெக்ஷன், ஹோம் தியேட்டர் கனெக்ட் எல்லாமே இன்டர்நேஷனல் கம்பெனி பிராண்ட் தான். இது ஃப்ரேம்லெஸ் LED ன்னு வாங்க. ஃபுல்லா ஸ்லிம்மா இருக்கும். OLED பார்த்தோம் இல்லையா, அந்த டெக்னாலஜி 32 inchஸ்ல கொடுத்துப்பாங்க. இது ஸ்மார்ட் டிவின்னு வாங்க. ஆண்ட்ராய்டு வெர்ஷன், ஆண்ட்ராய்டு 9 வெர்ஷன். இந்த பிராண்டுக்கு பாத்தீங்கன்னா 3 years 100% ஃபுல் வாரண்டி இருக்கும். இது ஆக்சுவல் பிரைஸ் பாத்தீங்கன்னா MRP பாத்தீங்கன்னா 28,990. நம்ம ஆஃபர் பிரைஸ் கொடுக்கிறது வெறும் 15,990 நம்ம கொடுத்துருக்கோம். என்ன பிராண்ட் வேணாலும் Sony, Samsung என்ன பிராண்டாலும் மாடல் நம்பர் சொன்னீங்கன்னா அந்த மாடல் மார்க்கெட்டோட சீப் அண்ட் பிரைஸ். இன் கேஸ் ஒருத்தங்க பாக்குறாங்க எக்ஸாம்பிள் கேக்குறேன் 43 inch ஒரு 25,000 போட்டுருக்கனா உங்கள்ட்ட அது எந்த அளவுக்கு காம்ப்ரமைஸ் ஆகும்? அதை விட 1,000 rupees 1,500 நானே லெஸ் பண்ணி கொடுக்குறேன். கம்மியா தான். மாடல் நம்பர் கரெக்டான மாடல் நம்பர் இயர்லி டிஃபரெண்ட் இருக்கும். மெயினா பாக்குறது இயர் தான். இப்போ 2020ல மாடல் அந்த மாதிரி நீங்க நான் கம்பேர் பண்ண நானே அமேசானுக்கு சேலஞ்ச் பண்ணுவேன். அந்த மாடல் நீங்க எனக்கு எடுத்தீங்கன்னா அதை விட 1000 ரூபாய் 1,500 நான் கம்மி பண்ணி அஷூரன்ஸ் தருவேன். சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, வெயில் அடிக்குது, பணம் கம்மியா இருக்கு. அந்த ஏசி ஆஃபர் பிரம்மாண்ட ஆஃபர் நம்ம போட்டுக்கிறோம். ஏசியில் பார்த்தீங்கன்னா மினிமம் 110, 1.5 to 2 எல்லா பிராண்டும் கேஸ்கட் ஏசி, ஸ்பிளிட் ஏசி, விண்டோ ஏசி எல்லாமே நம்ம அரேஞ்ச் பண்ணி தரலாம். மோர் தென் எல்லாமே லீடிங் பிராண்ட் தான் வச்சிருக்கோம். மார்க்கெட்டோட சீப் அண்ட் ப்ரைஸாக கொடுப்போம். எல்லா 110, 1.5 எல்லா பிராண்டும் இங்கே இருக்குது டிஸ்பிளேல. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி பார்த்தீங்கன்னா 25,990 ஸ்டார்டிங் இருக்குது. கோத்ரேஜில் 110 3 star வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பர் மாடல் 3 star ரேட்டிங். இதுதான் ஸ்டார்டிங் 25,990 ஸ்டார்டிங் இருக்குது. 110 ஏசி லேட்டஸ்ட் டெக்னாலஜி உள்ளது. 100% காப்பர், ஹெவி டியூட்டி என்வரன்மெண்ட் கம்ப்ரஸர், ப்ளூ ஃபின் டெக்னாலஜியில் கொடுத்துப்பாங்க.
ஹெவி டியூட்டி பார்த்தீங்கன்னா இன்வெர்ட்டரில் தான் கொடுத்துப்பாங்க. கோத்ரேஜ் இந்த மாதிரி பிராண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க நார்மல் ஏசியில் அந்த ஹெவி டியூட்டி கம்ப்ரஸர் கொடுத்துப்பாங்க. நம்ம மோஸ்ட்லி மார்க்கெட்டில் லீடிங் நல்ல ரன்னிங் பண்ண மெயினாக டிஸ்பிளே வச்சிருக்கோம். உங்களுக்கு வேறு ஏதாவது பிராண்ட் வேணா கூட நம்ம மார்க்கெட்டோட கம்மியாக நம்ம எடுத்துடலாம். ஸோ ஏசி இவ்வளோ கம்மியான தெரிஞ்சு இவர் தான் பண்ணுறாரு. தேங்காய் உடைக்கிறது பார்த்தீங்கன்னா மெயினாக ஏசிக்கு தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஏசி மாடலில் பார்த்து தேங்காய் உடைச்சிடுவோமா? கண்டிப்பாக உடைச்சிடலாம். சூப்பர். அடுத்த மாடல் சொல்லுங்கள். செலக்டட் பிராண்ட்ஸ் ஏசி பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் ஆஃபர் கொடுக்குறோம். அந்த தேங்காய் ஆஃபரில் பார்த்தீங்கன்னா மினிமம் 3000 மேக்ஸிமம் 10,000 வரைக்கும் அந்த நம்ம உள்ள ஆஃபர் போட்டிருக்கோம். அதில் ஃப்ரிட்ஜு, ஏசி, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், ஃபர்னிச்சர் எனி ஒன் அதில் உள்ள இருக்கும். அதில் நீங்கள் கொடுக்குற முறையில் நீங்கள் எதாவது நீங்களே செலக்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா அந்த ஆஃபர் உங்களுக்கு கிடைக்கும். இதிலே கொஞ்சம் அட்வான்ஸ் லேட்டஸ்ட்லாம் மாடலில் போனீங்கன்னா உங்களுக்கு எல்ஜி, சாம்சங் அந்த மாதிரிலாம் வரும். எல்ஜியில் மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் இருக்குது 1.5 டன். இது வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் மாடல் சொல்லுவாங்க. இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா இது கன்வெர்ட்டபிள் சீரியஸ். இப்போ எக்ஸாம்பிள் நமக்கு சம்மரில் 1.5 டன் தேவைப்படுது, 150 ஸ்கொயர் ஃபீட் ரூமு. ஆனால் வெயில் காலம் முடிஞ்சோடனே மழை சீசனில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓவர் கூலிங் ஆகுது. ஆனால் நம்ம உடனே ஆஃப் பண்ணிடும், அதுக்கு கரண்ட் பில் ஜாஸ்தியாகும், ஏசியோட லைஃப் குறையுமா, அந்த மாதிரி கவலையெல்லாம் எல்ஜியில் இது பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் 1 டன்னா 1 டன்னா கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அந்த டைமில் நீங்கள் மெம்பர்ஸ் கேட்ட மாதிரி மோட்டரோட ஸ்பீட் அது பெர்சன்டேஜை கம்மி பண்ணிக்க உங்களுக்கு. அதை கன்வெர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு த்ரோ பேக் ஃபீல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டேரக்ஷன் உங்களுக்கு அந்த 40% 60% தான் மாற்றிடும். 5 ஸ்டாரில் 6-in-1 கன்வெர்ட்டபிள்னு இருக்கும். நீங்கள் இதை 1.5 டன்னா 1 டன் 1.2 ஆமாம் டூவல் இன்வெர்ட்டர் இது மாதிரி நீங்கள் ஏசியை கொடுத்து. ஸோ அதனால என்னன்னா இன்னும் உங்களுக்கு கரண்ட் பில் சேவிங் இருக்கும். இன்வெர்ட்டர் ஏசினாலே எனர்ஜி சேவிங். இந்த கன்வெர்ட்டபிள்னா உங்களுக்கு இன்னும் அடிஷனல் சேவிங் இருக்கும். எல்ஜியில் 3 அட்வான்டேஜஸ் என்னன்னா முதல்ல டூவல் இன்வெர்ட்டர் அந்த ஹெவி டியூட்டியாக கொடுக்கும், உங்களுக்கு குயிக்காக கூலிங் கொடுக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கன்வெர்ட்டபிள் நீங்கள் 1 டன்னை 0.5 கன் பண்ணிக்கலாம், 1.5 டன்னை 1 டன்னா கன்வெர்ட் பண்ணிக்கலாம். 10 இயர்ஸ் கம்ப்ரஸர் வாரண்டி கொடுக்குறாங்க. இன்டோர் அவுட்டோர் மதர் போர்டுக்கு 5 இயர்ஸ் கேரண்டி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இந்த 5 ஸ்டாரில் பார்த்தீங்கன்னா இது வைஃபை டெக்னாலஜி. நீங்கள் ரிமோட்டில் கூட தெரியல மொபைல்லேயே நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ஓகே. இது என்ன ரேஞ்சிலேருந்து வரும்? எல்ஜியில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு 33,000 வந்து ஸ்டார்டிங் இருக்கு. 1 டன் அந்த டெக்னாலஜினால. ஆமாம். வோல்டாஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் இந்தியன் மேக் இதெல்லாம். ஆமாம். டாடா ப்ராடக்ட். ப்ரைஸும் நம்மள ஜெனினா இருக்கும். 1 டன் பார்த்தீங்கன்னா இவங்களும் ஸ்டார்டிங் 28,500 ஸ்டார்டிங் இருக்கு. 1 டன் டச்சும் பார்த்தீங்கன்னா 28 ஸ்டார்டிங் இருக்கு நம்ம கிட்ட 1 டன் ஏசி. ஸோ என்ன காஸ்ட் ஒரிஜினல் 1 டன் ஸ்டார்ட் ஆகுது? இது மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1 டன் 39 அந்த மாதிரி வரும். நம்ம ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்லாம் போக 36,000 வரும். 1 டன். இது 1 டன்னே நல்லா பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். நம்பர் 1 அவங்க தானே. ஆனால் மிடில் ஈஸ்ட்லயே அவங்க தான் அதிகம். ஏன்னா அங்கே தான் வெயில் அதிகம். அதிகமாக இருக்கும். அதுதான் இதுதான் அந்த தேங்காய் ஆஃபர். ஏசி பர்ச்சேஸ் பண்ணுறவங்க ஃபர்னிச்சர் தேங்காய் மாதிரி செஞ்சு வச்சிருக்கேன். இதுக்குள்ளே தான் இந்த புதையல் ஆஃபர் எல்லாமே இருக்குது. இதில் பெட்டர் லேக் நெக்ஸ்ட் டைம் 100% அஷூரன்ஸ் கிஃப்ட் மினிமம் ஆஃபர் இருக்கு. கம்பல்சரி இருக்குது. ஆனால் என்ன ஏதாவது உடைச்ச கண்டிப்பாக தரணும். கண்டிப்பாக தரஞ்சி. கண்டிப்பாக உடச்சு பார்த்துடலாமா? முத்தல் தேங்காய் இது ஹோட்டல் அடிச்சு உடச்சிடலாம். வாங்க கமான் மக்கள் வாங்க. ஓகே தேங்காய் உடச்சிடுவோம் மாதிரி உடச்சிடலாம். வேற மாதிரி 4990 வர்த்துள்ள டவர் ஃபேன் கிடைச்சிருக்கு. டவர் ஃபேன் ஒன்று கிடைச்சிருக்கு. சம கான்செப்ட் இது. இந்த டவர் ஃபேன் எங்க இருக்கு பாப்போமா? இப்போ கொடுத்துடலாம். டவர் ஃபேன் போய் பாப்போம். நன்றி. தேங்க் யூ. நன்றி ஜி. இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இதில் இருக்குது. இதில் ஒன்லி டவர் ஃபேன் கிடையாது. மினிமம் 3,000 மேக்ஸிமம் 30,000. ஃப்ரிட்ஜாக இருக்கலாம், ஏசியாக இருக்கலாம், டிவியாக இருக்கலாம், எனி ஃபர்னிச்சர் மாடலாம் இருக்கலாம். ஆனால் 30,000 ஒருத்தர் ஆஃபர் அதில் இருக்குது. இது எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணால் இந்த இதை நீங்கள் அலோவ் பண்ணி? செலக்டட் பிராண்ட் ஏசிக்கு இருக்குது. எல்லா மாடலில் செலக்டட் பிராண்ட் பர்ச்சேஸ் பண்ணால் அது இதில் சொல்லக்கூடாது. அது நேரில் வரும்போது சொல்கிறேன். ஃபர்னிச்சர் பார்த்தீங்கன்னா 20,000 மேலே பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. எல்லா ஃபர்னிச்சருக்கும் இது 20,000 ப்ளஸ் நீங்கள் என்ன ஃபர்னிச்சர்ஸ் எடுத்தாலும் இந்த ஆஃபர்ஸ் இருக்குது. வாஷிங் மிஷின் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 13,990 ஸ்டார்டிங் இருக்கு. செமி பார்த்தீங்கன்னா 7,990 7 kg வாஷிங் மிஷினே நமக்கு என்ன பிராண்ட்? வோல்டாஸ் பிராண்ட். 5 இயர்ஸ் வாஷர் மோட்டர் வாரண்டி ப்ளஸ் ட்ரையர் ரெண்டு மோட்டருக்கும் 5 இயர்ஸ் ஃபுல் வாரண்டி கொடுக்குறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபைபர் பாடி எல்லாமே இருக்குது. அப்படியே லைனாக பார்த்துட்டு போயிடும். இதெல்லாம் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். இல்லை எல்ஜி பிராண்ட். கோத்ரேஜ் ஸ்டார்டிங் 14,500 ஸ்டார்டிங் இருக்கு. சாம்சங் இருக்கு, வேர்ல்ஃபுல் இருக்கு. 6 kg கெப்பாசிட்டி ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 14,000 ஸ்டார்டிங் இருக்கு. எல்லாமே லேட்டஸ்ட் டெக்னாலஜி தான். ஸ்டீல் ட்ரம் ஸ்பின்னிங் நல்லா இருக்கும். 9 வாஷ் ப்ரோக்ராம் உள்ள வர மாடல் இது. டிஜிட்டல் டிஸ்பிளே. இதுக்கு 10 இயர்ஸ் மோட்டர் வாரண்டி இருக்கு. எல்லாமே லேட்டஸ்ட் தான். என்னடா இந்த விலையை கொடுக்குமே ஓல்டு மாடலாம் கிடையாது. எல்லாமே இதெல்லாம் இதுவா டஃபன் கிளாஸ் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. இதுவும் அதே தானா? எல்லா மாடலும் அதே தான். இதில் 2 குத்துங்க. அப்படியே உடச்சு எல்லாரும் இருப்பா. செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். இது வெறும் 7,900 7,900 7 kg கெப்பாசிட்டி கொடுக்குறோம். அதே மாதிரி தான் 5 இயர்ஸ் மோட்டர் ஒன்று போத் மோட்டருக்கு ஒரு 5 வருஷம் வாரண்டி வரும். இது ட்ரையர். வீட்டில் 4 to 6 மெம்பர்ஸ் இருக்கிறவங்க தாராளமாக யூஸ் பண்ணலாம். கெப்பாசிட்டி நல்லா இருக்கு. 7 kg. இது 7 kg கெப்பாசிட்டி இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9,000 அந்த ரேஞ்சில் வரும். செலக்டட் பிராண்ட்ஸ் நம்ம மோஸ்ட்லி டிஸ்ட்ரிபியூட்டர் நம்ம தான் சப்ளை ஃபுல் அண்ட் ஃபுல் த்ரூ அவுட் சென்னை, வெள்ளூர் இதுக்கெல்லாம் நம்ம தான் சப்ளை. கேஷ்பேக் ஏதோ தருவீங்க அப்படின்னு சொல்லி. ஆமாம், ஃபினான்ஸ் ஆப்ஷனில் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, செலக்ட் பேங்க்கில் போனீங்கன்னா 0% இன்ட்ரெஸ்ட்டில் பண்ணி தரலாம். செலக்டட் பிராண்டஸ்லாம் போனீங்கன்னா கேஷ்பேக்னா எவ்வளோ தருவீங்க? 2,000 up to 5,000 வரைக்கும் கேஷ்பேக் இருக்குது. இப்போ HDB ஃபினான்ஸ், பஜாஜ் ஃபினான்ஸ்லாம் போனீங்கன்னா 25,000 அபோவ் ஏசி எடுத்தீங்கன்னா 4,000 இன்ஸ்டன்ட் கேஷ்பேக் கொடுக்குறாங்க. அது மாதிரி ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா 18,000
மேலே போனீங்கன்னா கிரெடிட் கார்டா டெபிட் கார்டா எல்லா கார்டு இல்லை ஃபினான்ஸ்க்கு HDB பஜாஜ் HDBல மோஸ்ட்லி HDB பார்த்தீங்கன்னா அப் டு 4000 வரைக்கும் கேஷ்பேக் கொடுக்குறாங்க. ஏசிக்கு ஃப்ரிட்ஜுக்கு 3000 வரைக்கும் 2000 வரைக்கும் கேஷ்பேக் கொடுக்குறாங்க. ஆனால் அதில் மினிமம் 18,000 மேலே எடுக்கணும், இதில் 25,000க்கு மேலே இருக்கும். ஏசி ஆல்மோஸ்ட் 25,000 மேலே தான். ஃப்ரிட்ஜு பார்த்தீங்கன்னா 18. இப்போ சம்மன்றதுனால இந்த 2 மாடலுக்கு கேஷ்பேக் கொடுக்குறாங்க. அது மாதிரி கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு செலக்டட் பேங்க்குக்கு பார்த்தீங்கன்னா 0% ஆஃபர்லேயும் இருக்குது. ஃபர்னிச்சருக்கும் அந்த ஆஃபர் இருக்குது. கார்டுக்கும் 0% இன்ட்ரெஸ்ட்டில் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஃப்ரிட்ஜஸ் இருக்குது நிறைய வெரைட்டிஸ். இது சைட் பை சைட் மாடல். இது 670 லிட்டர்ஸில் வரும். இதுவும் கன்வெர்ட்டபிள் சீரியஸ் தான். ஃப்ரீசரை ஃப்ரிட்ஜாக யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரீசராக மாற்றி மாற்றி யூஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,20,000 வரும். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 90,000 தான் கொடுக்குறோம். இது வாட்டர் டிஸ்பென்சர் மாடல். இது டிஸ்பென்சராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதே சைட் பை சைடில் இந்த பக்கம் வாட்டர் நீங்கள் டிஸ்பென்சராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கூலிங் இது என்ன ரேட் வரும்? மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா 1,25,000. இது நம்ம ஆஃபர்லாம் போக 1,11,000 கொடுக்குறோம். 10,990 நம்ம கிட்ட ஸ்டார்டிங் இருக்குது. 10 years வாரண்டி, 2 years ப்ராடக்ட் வேல்யூ வாரண்டி. இது மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா எப்படி உங்களுக்கு 12,490 12,990 கொடுப்பாங்க. இது நம்ம ஆஃபர் போக 10,990 தான் கொடுக்குறோம். இது டஃப் அண்ட் கிளாஸ் மூலியமா என்னன்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வெயிட் தாங்கும். ரெண்டாவது இப்போ அந்த 5 hours 6 hours கரண்ட் போகிறதுனால அந்த சில்னஸை மெயின்டைன் பண்ணி வச்சு. இது எத்தனை லிட்டர் இது? இது 190 லிட்டர்ஸ் வரும். பிராண்ட் வைஸில் பார்த்தீங்கன்னா மினிமம் 185-190 லிட்டர் தான் வரும். லீடிங் பிராண்ட் நம்ம மோஸ்ட்லி எல்லாமே லீடிங் பிராண்ட் தான். சும்மா விலை கம்மியாக கொடுக்குறது இந்த அன்பிராண்ட் லீடிங் பிராண்டில் முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் லெஸ் பண்ணி நம்ம கொடுக்குறோம். அதுதான் மெயின் நம்ம கான்சென்ட்ரேஷன். 215 மாடல் லிட்டர்ஸ். இது நல்ல வித்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல அகலமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வெறும் 14,520 தான். இதுவே நீங்கள் அதர் பிராண்டில் இந்த சைஸ் போனீங்கன்னா மினிமம் 20,000. ஆனால் இது வேற கடையில் போய் பார்த்தோன்னா இது கண்டிப்பாக மினிமம் 16,000 இருக்குது. அதே 15,900 நான் 15 அதே மாடலில் வித் ஸ்டாண்டோடய நான் கொடுக்குறேன். சேம் மாடல் தான். இது ஆனியன் மாடல். இது ஆனியன் போட்டு அது மாதிரி நீங்கள் வச்சிருக்கலாம். 8-in-1 கன்வெர்ட்டபிள் ப்ளஸ் பாட்டம் ஹையரில் கன்வெர்ட்டபிள் பாருங்க. ஒரே தான் கெப்பாசிட்டி மட்டும் டிஃப்ரென்ஸ். கீழே ஃப்ரீசர் இருக்கும், மேலே ஃப்ரிட்ஜ் இருக்கும். 2 வகையான மோட நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இந்த ஆப்ஷன் ஃபினிஷிங்கே நல்லா இருக்கும். அந்த மாதிரி. ஆமாம். இது அதே உங்களுக்கு மேலே டாப்பில் ஃப்ரீசர் வேணும் அந்த மாதிரி மாடலும் இருக்குது. இது 5-in-1 கன்வெர்ட்டபிள்னு வாங்க. ஆனால் ஹையரில் நிறைய ரெயின்போ கலர்ஸ்லாம் வேறு கொடுத்துருக்காங்க. நிறைய இதெல்லாம் லேட்டஸ்ட். இதெல்லாம் 5 ஸ்டார் ரேட்டிங். வேறு ஏதாவது மாடல் கேட்டால் கூட நம்ம எடுத்துடலாம். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இல்லைன்றதே வராது. நம்ம எடுத்து மார்க்கெட் ப்ரைஸோட நம்ம கம்மியாக பண்ணி தரலாம். நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங். இதெல்லாம் எல்லாமே கம்ப்ளீட் டீக் வுட். இதெல்லாம் 4 லெக்கில் வரும். ஹெவியாக இருக்கும். மினிமம் 15 இயர்ஸ்லேருந்து 25-30 இயர்ஸ் வரைக்கும் தாராளமாக உழைக்கும். அந்த அஷூரன்ஸ் நம்ம கொடுக்கலாம். ஷெல்ஃப் டைப். இது லேட்டஸ்ட் டிசைன் ஷெல்ஃப் காட்டன் வாங்க. இது பேர் மொபைல்ஸு இந்த மாதிரி அந்த இதெல்லாம் நம்ம நைட் இது வச்சுக்கலாம். இது எல்லாமே 28 ஆகுது. இது 28,990 வரும். இதுலேயே நிறைய நம்ம சைஸ் வேணாலும் அந்த சைஸ் எடுத்துடலாம். இந்த 3 மாடல் எல்லாமே 28 வரும். இது கார்விங் டைப். இது பார்த்தீங்கன்னா டபுள் காட் இல்லையா? ஆமாம், எல்லாமே குயின் சைஸிங் இருக்குது. இது அந்த ஷெல்ஃப் இதனால இது வந்து கார்விங் டிசைன் வாங்க. அதே 4 லெக் ஃபுல் டீக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26,990 வரும். இது இந்த டீக்லேயே நம்ம கம்மி பட்ஜெட்லையும் தரலாம். இந்த 4 இல்லாமல் 2 லெக்லாம் போட்டிங்கன்னா கொஞ்சம் கம்மியாக வரும். மோஸ்ட்லி இந்த மாதிரி எடுக்கிறவங்கலாம் மோஸ்ட்லி வெட்டிங்காக தான் இருக்கும். ஆமாம், கரெக்டாக சொல்லணும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது மொத்தமாக எடுக்கிறாங்கன்னா இன்னும் ரேட் ஏதாவது பண்ணி தருவீங்க? கண்டிப்பாக மோஸ்ட்லி இருக்கும்போது அது மாதிரி ஆஃபரும் நம்ம மேரேஜ் ஆஃபரும் போட்டுக்கிறோம். அது நான் சொல்கிறேன் உங்களுக்கு காமிக்கிறேன். மினிமம் 29,990 நம்ம மேரேஜ் ஆஃபர் ஸ்டார்டிங் இருக்குது. கஸ்டமர் பட்ஜெட் கேட்ட மாதிரி நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம காம்போ ஆஃபர் கூட பண்ணி தரோம். நீங்கள் ஒரு 4-5 மால் செலக்ட் பண்ணிங்கன்னா அதுலேயும் நம்ம காம்போ அதுலேருந்து ஒரு பெஸ்ட்டாக ஒரு ஆஃபரே நீங்கள் கொடுப்பீங்க. ப்ளஸ் அந்த காம்போவும் கொடுக்குறோம். அதுக்கும் ஸ்பெஷலாக ஒரு கிஃப்ட்டும் கொடுக்குறோம். 1 lakh எடுத்தீங்கன்னா 50,000 ஒரு கிஃப்ட் ஆம்பர்ஸ் இருக்குது. 2 lakh எடுத்தீங்கன்னா 75,000 கிஃப்ட் ஆம்பர்ஸ் இருக்குது. இது மகாகனி விடுவோம். இதுவும் மினிமம் 10 to 15 இயர்ஸ் லைஃப் வரும் உங்களுக்கு. தேக்குக்கு அடுத்த ரேஞ்சு மகாகனின்றது. இது பார்த்தீங்கன்னா 23,990 ஸ்டார்டிங் இருக்குது. ஆனால் நீங்கள் ஏதோ உண்மையாக சொல்கிறீங்க. நிறைய பேர் நார்மல் நாட்டு மரத்தையே கூட தேக்கு. அதனால தான் அது மரம் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிடும். அந்த சவுண்ட்லேயே தெரியுமா? கம்பல்சரி. ஆமாம், சவுண்டு கேட்குமா? சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃப் பிளைவுட் ஆஃப் தேக்கில் கொடுத்துப்பாங்க. தேக்கிலே நிறையா இருந்துச்சு. கண்ட்ரி வுட்டு, கானா டேக்கு, கேரளா டேக்கு. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா பென்னி, கேரளா டேக் வுட்டு. நீங்கள் ஸ்பெஷல்? நாம ஸ்பெஷல். ஆனால் எல்லாம் உங்களுடைய ஒர்க்கில் எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங். ஃபேக்ட்ரியும் பார்த்தேன்னா ஃபேக்ட்ரி ஓனாக வந்து அவங்க பண்ணுறனால தான் எனக்கு தெரிஞ்சு அதுக்கு பார்த்து டிசைன்ஸ் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. என்ன டிசைன்ஸ் வேணாலும் நம்ம எடுத்துடலாம். நான் அந்த டிசைன்ஸ் நான் காட்டுறேன் உங்களுக்கு. கப்புமாக இருக்குது. இது லேடிஸ் உட்கார்றது, குழந்தைங்க உட்கார்றது. இது நீங்களும் குழந்தைங்க அப்படிதான் நினச்சிக்கணும். என்ன பண்ணுறது, நல்லா இருக்குது. ஆமாம், இது சும்மா குழந்தைங்க உட்கார்றது. ஆனால் உடஞ்சி வந்து. ஆமாம், இது பார்த்தீங்கன்னா 6,000க்கு 6 வரும். மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படியும் 78,000 90,000 கூட இருக்குது இந்த மாடல். லக்ஸரி கிளாஸ், லக்ஸரி காட். ஆமாம், இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா கீழே பாட்டம் ஸ்டோரேஜும் இருக்குது. இதில் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோரேஜும் வச்சுக்கலாம். அவுத்துட்டீங்க திருப்பி எப்படி போவோம்? அப்படியே அமுகினா வந்துடும். அவ்வளோதான். ஓகே, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 46,990 வரும். இதில் 2 கலர்ஸ் பேலன்ஸ். ஆமாம். இது மாதிரி ஒரு 4-5 கலர்ஸ் இருக்குது. எந்த கலர்ஸ் வேணுமோ அந்த கலர்ஸ் எடுத்துக்கலாம். ஆமாம், இது ப்ரௌன் டைப் வரும். இது ஐவரி கலரில் வரும், கிரேல இருக்குது. இந்த மாதிரி நிறைய கலர்ஸில் இருக்குது. இது பிளெயின் வித் MDFல கொடுத்துருப்போம். வித் குஷன் டைப். அப்போலாம் மேரேஜ் தான் கொடுப்பாங்க. அந்த இப்போதான் வந்து டிசைனர் கார்ட்ஸ் போகிறாங்க. இது பார்த்தீங்கன்னா 13,990 வரும் இந்த மாடல். இது என்ன ரேட் வரும்? ஸ்டோரேஜ்? இது ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21,990 வரும். அதே 6.5 குயின் சைஸ் ஸ்டோரேஜ்
ஸ்டோரேஜோட வரும் உங்களுக்கு. இதுலயும் நிறைய டிசைன்ஸ் இருக்கு. என்ன டிசைன்ஸ் வேணுமோ அது பார்த்து செலக்ஷன் பண்ணி கொடுக்கலாம். ஹெட் பாக்ஸ் இல்லாதது 13990. ஹெட் பாக்ஸ் எல்லாமே ஹார்ட் வுட்ல தான் போடுறோம். அது மாதிரி கால் எஜிப்ஷியன் டிசைன்ல அது. ஆமா ஆமா மம்மி இது மேல அந்த மாதிரி இருக்கு. நம்மகிட்ட மாடல்ஸ் இருக்கே பாத்தீங்கன்னா 50 to 80 மாடல்ஸ் நம்மகிட்ட இருக்கு. எல்லா மாடல்ல காமன் எந்த மாடல் நம்ம காட்டுறோமோ அது நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்கலாம். 13000 ல இருந்து நீங்க எவ்வளவு ரேட் வேணா போலாம். ஆமா. இப்போ நம்ம சோஃபா செட் பார்க்க போறோம். இது ராயல் செஸ்டர் டைப்னுவாங்க. கிராண்ட் லுக்கா இருக்கும் இந்த மாடல். ஒரு ரிலாக்ஸபிளா இருக்கும். ஒரு ஏசி ரூம் அந்த மாதிரிலாம் போனீங்கன்னா ஒரு ரிலாக்ஸபிளா இருக்கும் உங்களுக்கு இந்த சோஃபா. ஃபுல் அண்ட் ஃபுல் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரெக்ஸின் டைப்ல கொடுத்திருப்போம். அந்த முதுகு தண்டு இடத்துல இருக்கும். இது இருக்கும் தெரியுமா? அந்த கம்ஃபர்ட்டபிள் இருக்கு. இது அழகா இருக்கு. ஒரு கம்ஃபர்ட் அது இதுலயும் இருக்கும் அதுலயும் இருக்கும் ரெண்டு. ஆமா அதுலயும் இருக்கும். இந்த 3 சீட்டர் எடுத்தீங்கன்னா வெறும் 19990. 3 சீட்டர் 1 சிங்கிள் பிளஸ் திவான் இல்லாம எடுத்தீங்கன்னா 34990 வித் திவான் வந்து 3390. திவான்றது இதுதான். இதுலயே பாத்தீங்கன்னா ஃபோம் டைப்லயும் இருக்கு. இது ரெக்ஸின் டைப். இதுலயே கிளாத்தையும் நம்ம ஃபோம்னா கம்மியாகுமா அதிகமா? கிளாத்னு கொஞ்சம் சில மாடல் பாத்தீங்கன்னா சேம் பிரைஸ் தான் வரும். கொஞ்சம் வேற ஸ்பாட் கிளாத் அது மாதிரிலாம் மால்ஃபின் அது மாதிரிலாம் போனீங்கன்னா கொஞ்சம் இதாகும். இது பார்த்தீங்கன்னா 5 to 10 கலர்ஸ் கிட்ட ரெக்ஸில் நம்மகிட்ட இருக்குது. அந்த துணி குவாலிட்டி எல்லாமே தான் பார்க்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 5 years வரைக்கும் தாராளமாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் பேட் ஆகாது. நீங்கள் லைவாக பார்த்தீங்கன்னா தான் ரெக்ஸின் குவாலிட்டி உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு 3 சீட்டர் தனியாகவும் தெரியுங்களா? தனியாகவும் கொடுக்கலாம். அது எவ்வளோ தருவீங்க தனியாக? 3 சீட்டர்னா உங்களுக்கு 19990. வெறும் 3 சீட்டர் மட்டும். இது 5 சீட்டர் ஒரு கார்னர் வரும். அடிஷ்னலாக ஒரு மோடாவோட வரும் உங்களுக்கு இந்த மாடல். ஈவன் டஸ்ட் பட்டா கூட தெரியாது. இது அது பின்னாடியும் பார்த்தீங்கன்னா ரெக்டான் டைப் பேக் சைடு கொடுத்துருப்போம். இதுவும் 34990. 34990. இது உங்களுக்கு என்ன மாதிரி சைஸ் வேணுமோ ஆல்மோஸ்ட் பார்க்கறது ஒரு டீபாய் மாதிரி. ஆமாம் டீபாய் மாதிரி இருக்குது. உங்களுக்கு என்ன கம்ஃபர்டபுள் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கூட நம்ம ரெடி பண்ணி தரலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 31990 வரும். இது 3 ஸ்டெப். அதே டைப்பில் உங்களுக்கு இந்த 3 ஸ்டெப் பேக்கில் வரும். இதுக்கும் அதே மாதிரி 2 மோடா ஸ்டோரேஜோட வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மோடாவை சைட்லேயும் வச்சுக்கலாம் தனியாகவும் வச்சுக்கலாம். இல்லை ஸ்வாட் கிளாத்தில் வருதுலாம் துணியோட. ஆமாம் இதெல்லாம் துணி நல்லா ஹார்ட் நல்லா இருக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் பேட் ஆகாது. இது வந்து 31990. 3 சீட்டர் இது வரும். இது வந்து மினி ஜம்போ ரெக்லைனர் டைப்பில் நம்ம செஞ்சுருக்கோம். என்ன காஸ்ட் வரும்? இது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குறது 34990 கொடுக்குறோம். இந்த மாதிரி 3+2 சீட்டில் ஸ்டோரேஜ் மாதிரி ஒரு காருக்குள்ளே ஒரு தேட்டர் இல்லை வந்து அப்படி இருக்கும். அது கார் ஸ்டோரேஜ் மாதிரியே தான் இருக்குது. கார் ஸ்டோரேஜ் மாதிரியே இருக்கும். இது வந்து 27990. இது இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 26990. இந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு இதுலேயும் கலர் ஆப்ஷன் பண்ணி தரலாம். இது 24990. மினிமம் நம்மகிட்ட ஸ்டார்டிங் கார்னர் பார்த்தீங்கன்னா 15990லேருந்து நம்மகிட்ட கார்னர் சோஃபா இருக்குது. குவாலிட்டியை அப்கிரேட் பண்ணால் அதுக்கு ஏற்ற மாதிரி காஸ்ட்டும் மாறும். அது கூட எல்லாமே அந்த 15,000 ரோ குவாலிட்டி கிடையாது. எல்லாமே தரமானது. அதுவும் நல்லா இருக்கும். ஆமாம் அது உங்களுக்கு வரும். பார்த்துக்கலாம். இது எல்லாமே 3+2 சிங்கிள்ஸ் அந்த மாதிரி. இது பார்த்தீங்கன்னா 3+2 வரும். இது 34990 வரும். கிளாத் மாறினாலும் இந்த மாதிரி நீங்கள் டிஃபரன்ஸ் பார்த்துக்கலாம். செமையாக இருக்குது. ராயலாக இருக்குது. ஓ நல்ல மோல்டட் போட்டுருக்கு. வெயிட் இருக்குது. ஆமாம் நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால அந்த வாரண்டி சப்போர்ட்டில் நம்ம பண்ணி தருவோம். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ அடுத்ததாக இப்போ வந்து நம்ம செகண்ட் ஃப்ளோர். ஸோ இது வந்து எக்ஸ்க்ளூசிவாக எதுக்கான ஃப்ளோர்? ஆமாம் இது ஃபுல் அண்ட் ஃபுல் பீரோ, ட்ரெஸ்ஸிங் டேபிள், வார்ட்ரோப், டைனிங் டேபிள், சில சோஃபாஸ் 3 சீட்டர் அந்த மாதிரி சோஃபாஸ் தான் இங்கே இருக்குது. சின்ன சின்ன 7,990. கொஞ்சம் நல்லா பெருசாக பண்ணிங்கன்னா 10,990, 11,990 அப்படியே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அந்த வெயிட்க்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி மாறும். எல்லாமே ஹெவி மாடல் தான். எல்லாமே வித் கோத்ரேஜ் லாக்கரில் தான் எல்லாமே போட்டு கொடுக்குறோம். மேக்ஸிமம் இருக்குது 29,990 வரைக்கும் இருக்குது பீரோ. எல்லா மாடல்ஸ் ட்ரெஸ்ஸிங் டேபிள்ஸ் இருக்குது. ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் 2490 ஸ்டார்டிங் இருக்குது. சேர் ஸ்டோரேஜோட வரும். கலர்ஸும் சூஸ் பண்ணிக்கலாம். பிளாக், மிரர் ஃபினிஷிங், மெரூன் கலர், ரோஸ்வுட், வால்நட்டு எல்லாமே இருக்குது. பேக்கில் ஒரு கம்பார்ட்மெண்ட் இருக்கும். ஃப்ரண்ட் நம்ம இது இருக்கும் வித் லைட்டிங்கோட வரும். இது டபுள் ஸ்டோரேஜ், சீட்டிங்லேயும் ஒரு ஸ்டோரேஜோட வரும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா 4,890 ஸ்டார்டிங் இருக்குது இந்த மாடல். மார்க்கெட் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 9,000, 9,500 அந்த ரேஞ்சில் வரும். இது 8,390 வரும். இல்லை வுட்டு குவாலிட்டி நல்லாயிருக்கும் ஜி. எல்லாமே இந்த வுட் தான், கம்ப்ரஸ் வுட் தான். ஆனால் நல்லாயிருக்கும் குவாலிட்டி. MDF தான் நல்லாயிருக்கும். கம்மி பட்ஜெட்டில் சோஃபா வேணாலும் நம்மகிட்ட சோஃபா இருக்குது. இது 3+2 வரும். இது 6,900 அது. ஆமாம் 2 சீட்டர் அது. ஓகே. இது 3+2 வரும். இது செட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14,990 தான் வரும். எல்லாமே 6 inch ஹை டென்சிட்டி ஃபோமு வித் ரெக்ரான் பீலோவில் கொடுக்குறோம். கம்மி பட்ஜெட்னால எல்லாம் லோ குவாலிட்டி கிடையாது. எல்லாமே ஹை ரேஞ்ச் வர மாடல் தான் கொடுக்குறோம். இதுதான் ஸ்டார்டிங் 14,990. 3 சீட் இந்த மாதிரி PU டைப்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 7,990 இருக்குது. இதுலேயும் நிறைய கலர்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ இந்த மாதிரி போனால் கொஞ்சம் ரேட் பட்ஜெட்டாக வேணா. ஆமாம் பட்ஜெட்னா இது மாதிரி கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் லைஃபும் இருக்கும் உங்களுக்கு. நல்லா ஃபோமும் ஹெவி ஃபோமில் கொடுப்போம். கீழே பெல்ட் டைப் கொடுக்குறதுனால கொஞ்சம் குஷனும் நல்லா இருக்கும். டைனிங் டேபிள் ஸ்டார்டிங் நம்மகிட்ட 10,000 வந்து ஸ்டார்டிங் 9,990 நார்மல் வுட். நார்மல் மகாகனி வுட் அந்த மாதிரி இந்த மரத்தில் போனீங்கன்னா 14,990 ஸ்டார்டிங் இருக்குது. இதெல்லாம் காம்பேக்ட் மாடல்னு வாங்க. இதெல்லாம் நல்ல ரன்னிங் மாடல். இது கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காம்பேக்டாக இருக்கும். உட்காரம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். எடுக்கும்போது உட்காரம் மட்டும் பண்ணி வச்சுக்கலாம். ஆமாம் இது 4 லெக்கில் ஹெவியாக கொடுத்துருப்போம். 5:3 OST டாப்பில் கொடுத்துருப்போம். சேருக்கு வித் குஷனு எல்லாமே 100% ஃபுல் டீக் இருக்குது எல்லாமே. இதுவும் நம்ம பெனி டீக்கில் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஓன் மேனுஃபேக்சரிங். இது எல்லாமே டீக் ஐட்டம். ஆமாம் இது மாதிரி நீங்கள் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸும் மாறும். ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு மினிமம் 10,000. வுட்டில் போனீங்கன்னா 14,990. 10,000 ஆயிடுவா. அதான் 990. இப்போ ஹோட்டல்ஸ்லாம் வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்கு போகலாம் மாதிரி நார்மல் காம்பேக்டாக இருக்கும்.
நல்லா இருக்கு. இது நம்ம 100% ஃபுல் தேக்லேயே பண்ணியிருப்போம். எல்லாமே நம்ம பெனி டேக் தான். உட்காந்து பாருங்கள், அந்த குஷனபிள் தெரியும் பாருங்கள். அந்த கார்னர் வந்து இதை விட்டு பிரியாத மாதிரி ஒன்றா இருக்க மாதிரி. இது ஆக்சுவலாக இந்த டிசைன் என்ன ஒரு இது அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா, இதுக்கு நம்ம குஷன் இல்லாமல் இதில் உட்காரலாம், கம்ஃபர்டபுள் இருக்கும். இதில் இது நம்ம ஜஸ்ட் 34,990 இந்த ஆஃபர் கொடுக்கும். 34,990 100% ஃபுல் அண்ட் ஃபுல் தேக் தான். இது பார்த்தீங்கன்னா சக்கரான்னு சொல்லுவாங்க. குஷனே வித் பேக் சைடில் இந்த ஃபோம்க்காக கொடுத்துப்போம். அதே ப்ரைஸ் தான், 34,990 தான். இது குஷன் எல்லாமே உட்காரலாம், அந்த கம்ஃபர்டபுள் இருக்கும் உங்களுக்கு. அதே தான் 34,990 வரும். 3+1+1. ஆனால் இது குஷன் இல்லாமல் போட்டிங்கன்னா லுக்கு நல்லாயிருக்கும். லுக்கு பார்க்கலாம். ஆமாம், பார்க்கவும் நல்லாயிருக்கும். உட்காரவும் ஒரு ஃபீல் தெரியும் உங்களுக்கு. 3 சீட் வேணும், 3 சீட் தரலாம். நம்ம செட் வேணும். செட் எடுத்திங்கன்னா 34,990. இது சந்தன மாடல் சொல்லுவாங்க. இதுவும் அதே தான், 3+1+1. இதுவும் சேம் தான், 34,990 வரும். எல்லாம் 4 லெக் ஹெவியில் கொடுத்துப்பாங்க. இது வந்து ஹை பேக் ரெஸ்ட்னு வாங்க. இந்த கழுத்து வலி அந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் இதாக இருக்கும் உங்களுக்கு. தேங்க்யூ ஜி, எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, ரொம்ப நன்றி. அண்ட் எனக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு ஒருத்தங்க வந்து ஆர்டர் பண்ணுறாங்கன்னா எப்படிலாம் ஆர்டர் பண்ணலாம்? ஆன்லைன் மோட் ஆப்ஷன் இருக்கா? எலக்ட்ரானிக் குட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பார்த்து பண்ணலாம். ஏன்னா அது மாடல் நம்பர் இல்லை. ஃபர்னிச்சர் குட்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் லைவாக நேரில் வந்து பார்க்குறது எனக்கு திருப்தி. ஃபர்னிச்சர் பொறுத்த வரைக்கும் மாடல் நம்பர் கிடையாது, எம்ஆர்பி கிடையாது. மாடல் லைவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல் நல்லா இருக்கும். அந்த ரேட்டுக்கு உங்களுக்கு டிஃபரன்ஸ், உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். எலக்ட்ரானிக் குட்ஸ் தான் நீங்கள் மாடல் நம்பர் செக் பண்ணால் ஸ்பெசிஃபிகேஷன் இல்லை, நெட்டில் இருக்கும், அது சேஞ்ச் ஆகாது. ஃபர்னிச்சர் ஒரு கடைங்களுக்கு ஒரு ஷாப்பு 100% டிஃப்ரெண்ட் இருக்கும். எலக்ட்ரானிக்ஸ் பிராண்டு வாரண்டி எல்லாமே இதாயிரும், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஃபர்னிச்சரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லைவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே சொல்கிறீங்களோ அதை டெலிவரி கொடுத்துடலாம். சென்னைக்குள்ளே எல்லாமே ஃப்ரீ டெலிவரி தான் மோஸ்ட்லி ஆர்கனைஸ் பண்ணுறோம். அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சென்னை ஃபுல்லாக பிரான்ச்சஸ் இருக்கிறதுனால ஒன்றும் ஆப்ஷன் இல்லை. பக்கத்துனால நம்ம கொடுத்துறோம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஃபினான்ஸ் ஆப்ஷன் இருக்குது. 0% இன்ட்ரெஸ்ட் தான். எக்ஸிஸ்டிங் கஸ்டமர் அந்த மாதிரிலாம் 0 டவுன் பேமெண்ட்லேயே ஃபர்னிச்சருக்கும் பண்ணி தரலாம், இதுக்கும் பண்ணி தரலாம். கல்யாண சீர்வரிசை என்ன ரேட்ல இருந்து? சீர்வரிசை காம்போ ஆஃபர் பார்த்தீங்கன்னா 29,990 நம்ம கிட்ட வந்து ஸ்டார்டிங் இருக்குது. 11 ப்ராடக்ட் வந்து 29,990 ஸ்டார்டிங் இருக்குது. அப் டு 2 lakhs வரைக்கும் நம்ம கிட்ட அந்த ஆஃபர் இருக்குது. எடுத்து அந்த காம்போ ஆஃபர் எதுக்கு எந்த பொருள் எடுத்தாலும் நம்ம கிஃப்ட் ஆம்பர்ஸும் அதுக்கு சேர்த்து அடிஷனலாக பண்ணி கொடுக்கணும். 29,990 அப் டு 2 lakhs வரைக்கும் நம்ம கிட்ட காம்போ ஆஃபர் கிஃப்ட் ஆம்பர்ஸ் கம்பல்சரி. வாங்கின ஒரு பொருளுக்கும் கிஃப்ட் ஆம்பர்ஸ் கண்டிப்பாக. தேங்காய் வந்து ஏசிக்கு இருக்கு. 20,000 மேலே ஃபர்னிச்சர் இருக்கணும். ஏசிக்கு வாங்கினா அந்த தேங்காய் ஆஃபர் இருக்குது. மெயினாக இந்த ஏசி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஏசி எலக்ட்ரானிக்ஸ் ஏசி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டாக்ஸ் இருக்கிற வரைக்கும் இந்த ரேட் ஆப்ஷன் இருக்கணும். எனக்கு தெரியும், எனக்கு ஏசி அது மட்டும் இந்த ஜிஎஸ்டி எல்லாமே ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுனால அது மட்டும் ஸ்டில் ஸ்டாக்ஸ் இருக்கிற வரைக்கும் தான் அந்த ரேட்டு, அந்த ப்ரைஸ். முக்கியமான ஒரே ஒரு வேண்டுகோள், என்கொயரி பண்ணிட்டு வாங்க. நம்மக்கிட்ட ஃபைனலாக கேளுங்க. மற்ற கடையோட மினிமம் 1000 மேக்ஸிமம் 5,000 வரைக்கும் 100% கம்மியாக இருக்கும். கம்பேர் பண்ணி வந்தால் உங்களுக்கு ஒரு மார்ஜின்றது உங்களுக்கு தான் இருக்கும். லாபம்ன்றது உங்கள் கஸ்டமருக்கு தான். ஒரு ரூபா இருந்தாலும் கஸ்டமருக்கு லாபம். அது 100% அம்சா விஷனுக்குள்ள வந்தால் தெரியும். ஜஸ்ட் நீங்கள் வாங்க வேணாம், வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் போய் கம்பேர் பண்ணிக்க முடிவு பண்ணிக்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. தேங்க்யூ. இந்த கடையோட அட்ரஸ், நம்ம அட்ரஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட் ரைட் எடுத்தீங்கன்னா சேலையூர் ஜங்ஷன், கேம்ப் ரோட் ஜங்ஷன் ஃபேமஸ். இது ஏர்ஃபோர்ஸ் ரோட் ஏரியா. இது ஆக்சுவலாக கேம்ப் ரோட் பிளாட் நம்பர் 2 கேம்ப் ரோட்ல இருக்கு. நியர்பை பார்த்தீங்கன்னா ஜேபி ராஜா ஸ்டோர், ஆப்போசிட் பெத்தஸ்டா ஹாஸ்பிட்டல்னு இருக்கும், அங்கே இருக்கு நம்ம ஷாப். இது அது மாதிரி நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சென்னை அவுட்லெட் ஃபுல்லாக நமக்கு பிரான்ச்சஸ் மோர் தென் 10 பிரான்ச்சஸ் இருக்கு. என்னென்ன பிரான்ச்சஸ் இருக்கோ எல்லாத்தையும் வாங்கி நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டுறேன். நீங்கள் பார்த்துட்டு வந்து வாங்கி பாருங்க. அண்ட் உங்களோட கான்டாக்ட் நம்பரும் டிஸ்பிளே பண்ணுறேன், ப்ளஸ் வீடியோலையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கும். அண்ட் என்னென்ன லொக்கேஷன் இருக்குன்றதையும் நான் கீழே போட்டுறேன், பார்த்துக்கோங்க. ஸோ வாங்கி பாருங்கள். எனக்கு பார்த்த வரைக்கும் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. இந்த தேங்காய் ஆஃபர்லேருந்து, இந்த சேர்லேருந்து, சோஃபாலேருந்து, அண்ட் கார்ட்ஸோட குவாலிட்டி, முக்கியமாக குவாலிட்டி ப்ளஸ் காஸ்ட் ரெண்டுத்தையுமே நீங்கள் ஒரு கன்வீனியன்ஸ்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அம்சா விஷனோட இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்பி இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். ஸோ வந்து வாங்கி பார்த்துட்டு எப்படி இருக்கு நீங்களும் மறக்காம கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ டில் தென் ஸ்டே இந்த வாய்ஸ் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அட்புடன் அப்புறம் வாய்ஸ் 365 நாளைக்கு டீட்டெயிலாக ஷெட்யூல் போட்டு இதில் வச்சிருக்கேன். இந்த விவரம் தான் என் மூலதனம்.